Hare Krishna. Audio, video clear இருக்கா? Yes, Mataji. Thank you, Balaji. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி இது பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த स्वामी नीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाद पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन चालकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்கிறது ராஜ வித்யா குஹ்ய, மிகவும் ரகசியமான அறிவு. ஒரு நிமிஷம். ராஜவித்யா குஹ்ய யோகா, மிகவும் ரகசியமான அறிவு. பகவத்கீதை விளக்கப்பட்டுள்ள அறிவின் ரகசியம். அத்தியாயம் 2:5 2வது சாப்டர் அண்ட் 6வது சாப்டர்ல பொருள் மற்றும் ஆத்மா பற்றிய அறிவு ரகசியம், அதாவது குஹ்யம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். எந்த சாப்டர் 2 to 6. அத்தியாயம் 7-8ல பக்தி பற்றிய அறிவு மிகவும் ரகசியமானது. முதல்ல ரகசியம் பார்த்தோம் குஹ்யா. இப்ப குஹ்ய தாரா 7-8க்கும் குஹ்ய தாராங்கிறத பார்த்தோம். குஹ்ய தாரான்னா மிகவும் ரகசியமானது பார்த்தோம். அத்தியாயம் 9ல கேவல பக்தி பற்றிய அறிவு மிகவும் ரகசியமானது, குஹ்யத்திலேயே உத்தமம், குஹ்யத்தமம், கிருஷ்ணரின் ஐஸ்வர்யம் பார்க்க போறோம். இப்போ கம்பீரமான அம்சத்தையும் ஒரு தூய பக்தரின் சிறப்பையும் விவரிக்கிறது. ஓகே, இந்த சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உத்தமம், ரகசியங்களிலேயே உத்தமமானது. 2வது சாப்டர்ல அறிவு குஹ்யா, ஆத்மா பற்றி அறிவு ரகசியம் படித்தோம். 7-8ல மிகவும் ரகசியம் படித்தோம். இது மிக மிக ரகசியம், மிகவும் ரகசியமானது படிச்சோம். இது ரொம்ப அதை விட மிகவும் குட் பெட்டர் பெஸ்ட் மூமெண்ட், எல்லாத்தையும் விட இது ரொம்ப பெஸ்ட் தான், ரொம்பவே ரகசியமானது, குஹ்யத்தமம். ஓகே, தனக்கு அனன்ய பக்தினா என்ன? தூய பக்தி சேவை செய்வதில் மட்டுமே உறுதியாக இருக்கும் ஒரு தூய பக்தன் ஒளி, ஞானிகள் மற்றும் யோகிகள் மற்றும் இருளினாக கர்மிகள் பாதைகளை எப்படி விஞ்சுகிறான் என்பதை விளக்கி கிருஷ்ணா 8ஆம் அத்தியாயத்தை முடித்தார். இந்த அத்தியாயம் 9ல் கிருஷ்ணர் ஒரு தூய பக்தராக அல்லது அனன்ய பக்தராக ஆவதற்கும் கிருஷ்ணரிடம் திரும்பி செல்வதற்கும் மிகவும் ரகசியமான அறிவை தருகிறார். கிருஷ்ணர் நம்ம திரும்பி போகணுங்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அத்தனையும் இதுல சொல்லித்தரார். ரொம்ப ரகசியமான அறிவு. 8வது சாப்டர்ல பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி, ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ள அவரது இருப்பிடமான திவ்யமான இருப்பிடத்தை அடைய முடியும். கோலகம் தான் போகலாம் அப்படிங்கிறத நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு 9வது சாப்டர் மிக மிக ரகசியமான அறிவு. பகவான் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள், வழிபாட்டிற்கு உகந்த உன்னத பரம்பொருள், ஆத்மாவிற்கும் பகவானுக்கும் இடையில் உள்ள திவ்யமான பக்தி தொண்டு நித்தியமானதாகும். ஆத்மா தனது தூய பக்தியை புதுப்பிப்பதன் மூலம் ஆன்மீக உலகில் கிருஷ்ணரை சென்று அடைகிறான். பக்தி தொண்டின் மகிமைகள். பக்தி தொண்டுனால என்னென்ன மகிமைகள் இருக்கு? கிருஷ்ணரை வழிபடுவதில் எளிமை. இந்த பக்தி தொண்டு பண்ணும்போது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஒன்றும் கஷ்டமே கிடையாது.
ரொம்ப ஈஸியா வழிபடலாம். துன்பங்களில் இருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை வாழ முடியும். இந்த 3 பாயிண்ட்டும் பக்தி தொண்டினால கிடைக்கிற நமக்கு மகிமைகள் என்னென்ன? அதை வழிபடுவதில், கிருஷ்ணரை வழிபடுவதில் தூய்மை, எளிமை, துன்பங்களில் இருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை வாழ முடியும். 2வது 3வது அத்தியாயங்களில் ஆன்மீக ஞானம் ரகசியமானது எனப்படுகிறது. 7, 8 மிக ரகசியமானது என்று சொல்லப்படுகிறது. 9வது அத்தியாயத்தில் மிக மிக ரகசியமானது என சொல்லப்படுகிறது. ரகசியங்களில் உத்தமம் அப்படின்னு இந்த சாப்டருக்கு குஹ்யதமம். முதல்ல குஹ்யா, அடுத்தது குஹ்யதாரா, 3வது குஹ்யதமம். ஓகே, 9வது அத்தியாயத்தில் சொல்லப்படுது. மகாத்மா அப்படின்னா மகா மந்திரத்தை எப்போதும் உச்சரிப்பவர்களுக்கு அது மகாத்மா என்று சொல்லப்படுகிறது. ஸோ கிருஷ்ணாவை பற்றி கேட்டல், தகுதி மற்றும் தகுதியற்ற ஆத்ம வித்யாவை பற்றிய சிறப்பு, கிருஷ்ணரின் அச்சிந்திய பேத அத்பேதா. அச்சிந்திய பேத அபேதா அப்படின்னா பொருள் உலகத்துடனான உறவு. அதோட கிருஷ்ணரையும் பொருள் உலகத்துக்கும் உறவு. 9.4 9.10 வரைக்கும் அதை படிக்க போறோம். ஓகே, பகவத்கீதைங்கிறது ஒரு கார்லெண்டுனா என்ன? ஒரு மாலைன்னு வச்சுக்கோங்க, கழுத்துக்குள்ள போட்டுக்கிற மாலை. அந்த மாலையில இருக்கிற லாக்கெட் தான் இந்த 9வது அத்தியாயம். லாக்கெட்னா ஒரு பெண்டன் போட்டுக்கிறோம் இல்லையா, ஒரு டாலர் போடுறோம் இல்லையா, அதுதான் இந்த 9வது அத்தியாயம். அதுக்குள்ள அந்த லாக்கெட்டுக்குள்ள ஒரு டைமண்ட், ஒரு வைரத்தை வச்சு பதிச்சு உள்ளுக்குள்ள மூடி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த லாக்கெட், அதுதான் அச்சிந்திய பேத அபேதா. அச்சிந்திய பேத அபேதான்னா என்ன? பொருள் உலகத்துடன் ஆன உறவு. 9.4 9.10 வரைக்கும் படிக்க போறோம். அப்புறம் வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள். கிருஷ்ணர் வழிபாட்டின் உச்ச பொருள். கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதன் மகிமைகள், அவரை வழிபடுறதுனால என்ன மகிமைகள், அதுக்கு போட்டுக்கிற படம் மாதவேந்திரபுரி போட்டிருக்கோம். அந்த பிக்சர், அது அப்புறமா மாதவேந்திரபுரி பத்தி டீட்டெயில்ஸ் சொல்றேன். ஸோ 7க்கும் 7வது சாப்டருக்கும் 9வது சாப்டருக்கும் உள்ள ஒற்றுமை, அத்தியாயத்துல உள்ள ஒற்றுமை. 2த்துக்கும் என்ன பார்த்தேன்னாக்க, எல்லாம் கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டது, கிருஷ்ணரின் ஆற்றல்கள் மற்றும் ஜட உலகத்துடனான அவரது உறவு, இந்த உலகத்தில் கிருஷ்ணரின் எல்லா விரிவாக்கங்கள், தெய்வ வழிபாடு வர்சஸ் கிருஷ்ணர் வழிபாடு, ஆள் மாறாட்டவாதிகள், கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் பக்தர்கள். இதெல்லாம் 2த்துக்கும் உள்ள 7வது சாப்டருக்கும் 9வது சாப்டருக்கும் உள்ள ஒத்துமைகள். ஸோ பகவத்கீதா இது கிங் ஆஃப் எஜுகேஷன், கல்வியின் அரசன் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, இதெல்லாம் வரிசை இருந்தால் பகவான் 5 சப்ஜெக்ட்ஸ் பகவத்கீதால 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் என்ன? ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, காலா அண்ட் கர்மா. ஈஸ்வரானா கிருஷ்ணர், ஜீவானா லிவிங் என்டிட்டி, பிரகிருத்தினா மெட்டீரியல் நேச்சர், காலானா த டைம் ஃபேக்டர், கர்மானாக்க த ஆக்டிவிட்டிஸ், நம்ம பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் கர்மா. ஓகே, இந்த 5 சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் பகவத்கீதா. இது சோசியல் நாலேஜ், ஆயுர்வேதிக் நாலேஜ், அஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ், சயின்ஸ் நாலேஜ், எல்லாத்துக்கும் மேல கீதா நாலேஜ். அதுக்காக இந்த படம் கொடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்ரீமத் பாகவதத்துல 6.1.10 மீண்டும் மீண்டும் பாவம் செய்து பாவ நிவர்த்தி செய்வது பயனற்றது. இது யானை குளிப்பதை போன்றது. ஏனென்றால் யானை தன்னை முழுவதுமாக குளித்து தூய்மைப்படுத்திக் கொள்கிறது. ஆனால் நிலத்திற்கு திரும்பியவுடன் அதன் தலை மற்றும் உடலில் தூசியை வீசிக்கொள்கிறது இல்லையா? அது நம்ம முன்னாடியே ஒரு வாட்டி படிச்சிருக்கோம், சொல்லியிருக்கேன். இதை மறுபடியும் யானை அங்கேருந்து வருது, அந்த உடனே போய் குளிக்கிறது, நல்லா குளிச்சு தும்பிக்கையால எடுத்து தண்ணியெல்லாம் முதுகுல எல்லா இடமும் ஃபுல்லா கிளீனா பண்ணிட்டு வருது. கரைக்கு வந்த உடனே அந்த மணலை வாங்கி தூக்கி மேல போட்டுக்கிறது. அந்த மாதிரி பாவ வினைகளை கழிக்கிறதுக்காக பண்ணிட்டு மறுபடியும் பண்ணு. இப்ப பகவத்கீதை நம்ம படிக்க ஆரம்பிச்சாச்சு. பகவத்கீதை படிச்சாச்சுன்னா நம்ம பண்ண பாவங்கள்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். நமக்கு தெரிஞ்சுட்டு மறுபடியும் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் பாவங்கள் பண்றது, யானை குடிக்கிறது போன்றது. அதனால அது அந்த மாதிரி பண்றதுல அர்த்தமற்றது, அதுக்கு வேல்யூ கிடையாது. நமக்கு தெரிஞ்சுட்டு பண்றது தப்புன்னு தெரிஞ்சாச்சு, அது செஞ்சது மறுபடியும் அந்த தப்பை பண்றது நியாயமாகாது. அதை ஒரு கணக்கில் எடுத்துக்க முடியாது.
அதனால தெரியாம பண்ணினதை இது வரைக்கும் பண்ணின பாவங்கள்லாம் கழிஞ்சு போச்சு. இப்ப இனிமே புண்ணியம் பண்ணணும்னு ஆரம்பிச்சாச்சு. புண்ணிய செயல்கள், எல்லா புண்ணிய செயல்களும் பண்ணணும். அதை பண்ணிட்டே இருக்கிறச்சு நடுவில் தெரிஞ்சுண்டும் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த புஸ்தகம். ஓகே, இந்த இது மிகவும் ரகசியமான இந்த சாப்டர் ஒரு நிமிஷம். மிகவும் ரகசிய அறிவை அடைவதற்கான தகுதி வழிமுறைகள் பகவான் சொல்றார். ஸ்ரீ பகவான் வாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவஷ்யாம் யனசுயவேம் ஞானம் விஞ்ஞானம் சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷேசி அக்ஷுபாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இந்த சாப்டர் குஹ்யதமம். குஹ்யம்னாக்க ரகசியம், அதுல உத்தமம் இந்த சாப்டர். இதம் து தே குஹ்யதமம்னு பாருங்க. உத்தமம், உத்தமன்னா எல்லாத்தையும் விட உயர்ந்ததே. ஓகே, இந்த ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் 9 முறைகளை பயிற்சி செய்பவர் கிருஷ்ண உணர்வில் ஏற்றமடைகிறார். அதாவது நவவித பக்தி இருக்கு இல்லையா, என்னென்ன? முதல்ல செவியுறுதல், கூறுதல், நினைவில் கொள்ளுதல், பாத சேவனை செய்தல், வழிபடுதல், வந்தனை செய்தல், சேவகனாக தொண்டு செய்தல், நட்புறவு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல். 9 விதமான பக்தி இருக்கு. கிருஷ்ணரை அறியாமலேயே அவரது நடத்தையை விமர்சனம் செய்பவன் முட்டாள். அவர் மனுஷ ரூபத்துல இருக்க, அவன் மனுஷன்பா, அவரை போய் எல்லாரும் கடவுள் கடவுள் கொண்டாடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்தர் அல்லாதவர்கள் பேசுவா, அவர்கள் எல்லாம் முட்டாள்கள். அந்த கருத்துக்களை மிகுந்த கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். அவளோட நம்ம அது அசோசியேஷனை வச்சுக்கோ. அசோசியேஷன் என்ன, அவளோட தொடர்பே நம்ம வச்சுக்க கூடாது. அந்த கருத்துக்கள் மிகுந்த கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். தூய்மையான திவ்ய புருஷன் என்பதை புரிந்து கொள்பவருக்கு இந்த அத்தியாயம் மிகுந்த நன்மை பயக்கும். யார் கிருஷ்ணர் ஒரு இது தூய்மையானவர், திவ்ய புருஷர் அப்படின்னு யாருக்கெல்லாம் புரியுறதோ அவளுக்கு இந்த சாப்டர் நல்லாவே புரியும். மிகவும் ரகசியமான அடைவதற்கான தகுதி வழிமுறைகள், அதுதான் இப்ப நம்ம சொன்னது. முதல்ல நம்பர் 1. நீங்க ஓகே, நான் இந்த ஆர்டர்ல நான் படிக்கல, அப்படியே வச்சுக்கோ. ஹியரிங் பரீட்சித் மகாராஜா, மேக்கிங் ஃப்ரெண்ட்ஷிப் அர்ஜுனா வச்சுக்கலாம். லார்டு ஹனுமான் தாச அவருக்கு இது தொண்டு புரியும் சேவகனா இருக்கார். பிரகலாத மகாராஜா ரிமம்பரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. கிங் பிரித்து வர்ஷிப்பிங் வழிபடுறதுக்கு. அப்புறம் பலி மகாராஜ் சரண்டரிங் அவர்கிட்ட. அப்புறம் அக்ரூரா பிரேயிங். ஓகே, சுக்தேவ கோஸ்வாமி சாண்டிங். ஸோ அதே தான் தமிழ்ல கொடுத்துருக்கீங்க. நம்பர் 2 ஸ்லோகம். மிகவும் ரகசியமான நெறி மேலும் மகிமைப்படுத்துதல். ராஜ வித்யா ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தவ்யம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். பக்தி சேவையின் செயல்முறை கிருஷ்ண உணர்வு அனைத்து கல்விக்கும் உயர்வான மற்றும் அனைத்து ரகசிய அறிவுக்கும் ராஜா. இது மதத்தின் தூய்மையான வடிவம். அதை சிரமமின்றி மகிழ்ச்சியுடன் செயல்படுத்த முடியும். எனவே அதை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது இந்த சாப்டர் கல்வியின் இந்த அறிவு கல்வியின் அரசர், ரகசியங்களில் மிக மிக ரகசியமானது, உத்தமம். ஓகே, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்யும். முற்பிறவில் புனிதமான செயல்கள் பாவ செயல்கள் இருக்கு இல்லையா, அந்த புனிதமான செயல்களுக்கு அனுபவிச்சுட்டு மறுபடியும் அந்த பாவ செயல்களை இந்த ஜென்மத்துக்கு இருக்கணும். தற்போது சூழ்நிலைகள் மகிழ்ச்சி, மறுபடியும் துன்பத்தை அனுபவிச்சிருக்கோம். நிகழ்கால வாழ்க்கை புனிதமான செயல்கள் பாவ செயல்கள். ஸோ பாவ செயல்கள், எதிர்கால சூழ்நிலைகள் மகிழ்ச்சி, துன்பங்களும் கூடவே நம்ம பண்ணின பாவ செயல்களுடைய இதனால துன்பங்கள் வந்துட்டே தான் இருக்கும். புண்ணிய காரியங்கள் செய்பவர்கள் பூர்வ கால பாவ செயல்களால் துன்பங்களை அனுபவிக்கிறார்கள்.
புண்ணிய காரியங்களை செய்வோம். இப்ப நிறைய புண்ணியங்கள்லாம் நம்ம காரியங்கள் செய்கிறோம். அது நமக்கு அடுத்த ஜென்மத்துக்கு உபயோகப்படும். இது வரைக்கும் பண்ணின பாவச் செயல்கள் அதுதான் நம்ம இப்ப துன்பங்களா அனுபவிச்சிட்டு இருக்கோம். அதை நமக்கு புரிஞ்சுக்கணும். ஓகே, பக்தி மார்க்கத்தில் விசுவாசமாக இல்லாதவர்கள் எதிரிகளை வென்றவரே என்னை அடைய முடியாது. ஆனால் இந்த ஜட உலகில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து மீள முடியாது. பக்தி மார்க்கத்துல இல்லைன்னாக்க அவளுக்கு மறுபிறப்புங்கிறது நிச்சயம், கேரண்டி அப்படிங்கிறது தெரியுது. மறுபிறப்பு வந்தாச்சுன்னா மறுபடியும் நம்ம மனுஷ பிறப்பா வரப்போறோமா இல்லைன்னா கீழ்நிலை பிரிவுகளா பிறக்க போறோமாங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம பண்ற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிறவி எடுக்க முடியும். ஓகே, நம்பிக்கையற்றவர்கள் இந்த பக்தி சேவையை நிறைவேற்ற முடியாது என்பதால் இந்த வசனத்தில் பொருள் நம்பிக்கை என்பது பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாக உண்டாகிறது. துரதிருஷ்டவசமாக மக்கள் பெரிய ஆளுமைகளிடமிருந்து வேத இலக்கியத்தின் அனைத்து ஆதாரங்களையும் கேட்ட பிறகும் இன்னும் கடவுள் நம்பிக்கை இல்லை. அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. அவர்கள் தயங்கி இறைவனின் பக்தி தொண்டில் நிலைநிறுத்திருக்க முடியாது. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றத்திற்கு நம்பிக்கை மிக முக்கியமான காரணியாகும். நம்பிக்கை முதல்ல இருக்கணும், ஃபெய்த். ஓகே, கிருஷ்ணர் தனது பௌதிக சக்தியின் மூலம் முழு பிரபஞ்சத்தையும் ஊடுருவி அழிக்கிறார். அவர் மிக உயர்ந்த உச்ச கட்டுப்பாட்டாளராக இருந்தாலும் பொருள் உலகம் சுதந்திரமாகவும் நகர்கிறது. கிருஷ்ணர் நடுநிலை மற்றும் தனிமையில் இருக்கிறார். அவர் எல்லாத்துக்கும் நடுநிலை, ஒரு ஜட்ஜி மாதிரி தான் எல்லாத்துக்கும் அவர் சொல்லிட்டு இருப்பார். இந்த சாப்டர் வந்து அறிவின் அரசன், கல்வியின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. முன்னாடி விளக்கப்பட்ட கொள்கைகளுக்கும் தத்துவங்களுக்கும் சாரமாக திகழ்வதால் இதை அப்படி சொல்றோம். பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகிறது. மரத்தில் ஒரு மரத்துக்கு வேருக்கு நீர் ஊற்றுறோம். அது ஊத்துனாக்க அது என்ன, அது தண்ணியில போட்ட உடனே அந்த தண்ணியானது இலைகளுக்கும் எல்லா இடத்துக்கும் போய் திருப்தி அடைகின்றது. வயிற்றுக்கு உணவு ஊட்டுவதன் மூலம் நம்ம வயிற்றுக்குள்ள சாப்பிட்றோம். சாப்பிட்டாக்க அது என்னது, எல்லா புலன்களுக்கும் திருப்தி அடைகின்றன. பகவத்கீதை படித்த பின் இதர ஈடுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு பரம புருஷோத்தமான கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று முடிவிற்கு வர வேண்டும். தத்துவத்தில் முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். நம்பிக்கையை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தி ஆகும். கிருஷ்ண பக்தினா என்ன, நம்பிக்கையை வளர்க்கறது தான் கிருஷ்ண பக்தி. ஓகே, அந்த இது சொன்னேன் இல்லையா, மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி எப்படி மரத்துக்கு எல்லா இடத்துக்கும் போய் சேருதோ அந்த மாதிரி நம்ம கிருஷ்ணர் பக்தியை வளர்த்துக்கணும். குறிப்பிட்ட மரத்தின் விதையை விதைத்தால் அந்த மரம் உடனே வளர்வதில்லை. அது சிறிது காலம் ஆகிறது. முதலில் அது துளிர் விடும், சிறிய செடியாகும். பின்னர் அது மரமாக வளர்ந்து பூக்களையும் பழங்களையும் கொடுக்கிறது. அப்போது அந்த மரத்தின் விதையை விதைத்தவர்கள் அந்த பூக்களையும் பழங்களையும் அனுபவிக்கிறார்கள். அதுபோல் மனிதன் பாவச் செயலை செய்யும் போது அது விதையை போன்று வளர்வதற்கு நேரமாகிறது. முந்தைய பாவை செயலின் பழங்கள், அதாவது விளைவுகளை இன்னும் அனுபவிக்கப்பட வேண்டியவை. சில பாவங்கள் விதை வடிவிலேயே உள்ளன, மற்றவை வளர்ந்து பழங்களை கொடுக்கின்றன. அப்பழங்கள் நாம் துன்பமாகவும் வலியாகவும் அனுபவிக்கிறோம். 7.28 ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தது, பாவச் செயல்களின் விளைவுகளை முழுமையாக ஒழித்து புண்ணிய செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு இந்த ஜட உலகின் இருமைகளில் இருந்து விடுபட்டவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் கிருஷ்ணனிடம் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். வேறு மிருகமாக சொன்னால் பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டுள்ளவர்கள் எல்லா விளைவுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் அப்படின்னு பத்ம புராணத்துல கூறப்பட்டுள்ளது. So Newton observed the apple fall. But who makes the apple fall? இப்போ இங்க மரத்தடியில வந்து நியூட்டன் உட்காந்துருக்காரு. மரத்து மேல வந்து ஆப்பிள்லாம் நிறைய இருக்குது. மரத்துல ஆப்பிள் மரம். அந்த ஆப்பிள் கீழே விழுறது. அது யார் கண்டுபிடிச்சா? நியூட்டன் கண்டுபிடிச்சிட்டா இல்லையா? நியூட்டன்ஸ் லா அப்படின்னு நம்ம போட்டு படிச்சுருக்கோம் சயின்ஸ்ல. ஆனா அது கீழே விழ வச்சது யாரு? பட் ஹூ மேக்ஸ் த ஆப்பிள் ஃபால்? கீழே விழ வச்சது கிருஷ்ணர். அதனால எல்லாத்துக்கும் உரிமையாளர் கிருஷ்ணர் தான். நம்ம தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பௌதிகத்துல போட்டுக்கிறோம். ஆனா எல்லாத்துக்கும் உரிமையாளர் கிருஷ்ணர். நம்ம ஸ்கூல்ல வந்து பாடம், இஃப் யூ ஆர் நாட், இதெல்லாம் சாரி நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணல, இது வந்து மீனிங் நான் தமிழ்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இஃப் யூ ஆர் நாட் சீரியஸ் இன் ஸ்கூல், we remain in the same class.
ஸ்கூல்ல படிக்கிறோம், பாடம் படிக்கிறச்சு பாடத்தை ஒழுங்கா கவனிக்காத, கிளாஸ்ல உட்காந்து தூங்கிட்டு ஹோம்ஒர்க் பண்ணாத அப்படின்னா அதே அதே கிளாஸ்லயே திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருப்போம் இல்லையா? படிச்சுட்டு இருந்தாக்க திரும்பி திருப்பி அதே கிளாஸ்ல படிச்சுட்டு அதே பாடத்தையே படிச்சுட்டு அந்த மாதிரி அதே கஷ்டத்தை தான் படிச்சுட்டு இருக்கோம். அந்த வேண்டிதான் அது ஒரு வாட்டி படிச்சுட்டு மடமடன்னு அந்த கிளாஸை விட்டு அடுத்த கிளாஸ் போறதுக்கு நம்ம வழியை பார்க்கணும். அது பண்ண மாட்டோம். நான் அதுக்கு எப்படி படுத்துக்கலாம்? உண்மையா உழைச்சா இல்லையா, நல்லபடியா படிச்சு அந்த அன்னைக்கு படிச்சு பண்ணாக்கா அந்த குழந்தைகள் ஆட்டும் பெரியவாளும் பெருசா எழுதுறா. காலேஜில் படிக்கிறவாள்லாம் எழுத முடியாது, அந்த மாதிரி நல்லா எழுதுனா அழகா போகலாம். இல்லைன்னா அதே கிளாஸ்லயே திரும்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம பக்தின்னு ஒரு இதுல நம்ம கொஞ்சம் கூட நம்மள பண்ணிக்கலனாக்க என்ன ஆகும்? திருப்பி திருப்பி இந்த பிறப்பு இறப்பு இந்த சைக்கிள்ல வந்து ஃபெயில் ஆயிட்டு திரும்பி திரும்பி வரா இல்லையா? ராட்டினத்துல ஒரு இது போறது இல்லையா, ஜெயிண்ட் வீல், ரங்கராட்டினம். அந்த ராட்டினத்துல என்ன, அது இங்கேருந்து மேலே போறோம், மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வரும், மறுபடியும் கீழே இருந்து மேலே போறோம். இந்த மாதிரி தான் நம்ம இந்த சுழற்சியில தான் நம்ம அதுல தான் இருக்கணும். ரிமைன் அதுக்குள்ள நம்ம இந்த சுழற்சியில மாட்டிக்கிறோம். ஓகே, அதுக்கு தான் இது எக்ஸ்பிளனேஷன். இன்னும் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் என்னில் தங்குவதில்லை, இதோ என் மாயை செழுமையை பார். எல்லா உயிரினங்களையும் நான் பராமரிப்பனாகவும் இருந்தாலும், எல்லா இடங்களில் நான் இருந்தாலும், இன்னும் என் சுயமே படைப்பின் ஆதாரமாக இருக்கிறது. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளது என்பதை அறிவாயாக. எல்லாமே என்னுள் அமைந்துள்ளதுங்கிறது அறிஞ்சுக்கோ. பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகிறது, மரத்தின் வேறுக்கு. அதனால தத்துவத்தில் முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். நம்பிக்கை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தியாகும். அவர் எங்கும் பரவியிருப்பதால் தனது தனித்தன்மையை இழந்து விட்டதாக முடிவு செய்யக்கூடாது. அத்தகைய வாதத்தை முறியடிக்க எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னிடம் உள்ளன, ஆனால் நான் விலகி உள்ளேன் என்கிறார் பக்தன். எல்லாத்தையும் விட்டு நான் தள்ளி நிற்கிறேன், கிட்டக்க எல்லாத்துலயும் இல்லை. அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதாக கூறுகிறார். அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியால் அமைந்திருந்தோம். பரமபுருஷ பகவானான நான் அவற்றிலிருந்து தனித்தே விளங்குகிறேன் என்று கூறுகிறார். இதுவே சிந்தனைக்கு அப்பாற்பட்ட இறைவனின் வைபவம் ஆகும். இந்த பிரம்மாண்ட ஜடப்படைப்பு எவ்வாறு இறைவனில் அமைந்துள்ளது என்பது சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு எட்டாததாகும். நாம் புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை கொடுக்கிறேன். நாம் காணக்கூடிய தோற்றங்களில் மிக பெரியது ஆகாயம். ஆகாயத்தில் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. காற்றின் அசைவுகளே அனைத்து அசைவுகளையும் உண்டாக்குகிறது. இருந்தாலும் அது எங்க இருக்கு? ஆகாயத்தினுள். காற்று பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது ஆகாயத்தில் அமைந்துள்ளது. அதுபோல் அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையாலேயே இயங்குகின்றன. பரமபுருஷ பகவானின் விருப்பமின்றி ஒரு புல்லும் அசையாதே. அண்டவியல் விளக்கப்பட்டது. குந்தியின் மகனை கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். பரமபுருஷ பகவான் தாழ்ந்த சக்தியின் தோற்றம். இந்த ஜட உலகம் படைப்பின் போது ஜடசக்தி மகத்தத்துவமாக விடுவிக்கப்படுகிறது. முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு அதனுள் நுழைகிறார். கடலில் படுத்து கொண்டிருக்கும் அவர் சுவாசத்தின் போது எண்ணற்ற அண்டங்களை படைக்கின்றார். ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்மோதகசாயி விஷ்ணுவாக நுழைகிறார். ஒவ்வொரு பிரபஞ்சமும் இப்படித்தான் படைக்கப்படுகிறது. மீண்டும் ஷிரோதகசாயி விஷ்ணுவாக விரிவடைகிறார். ஓகே, ஒவ்வொரு மிகச் சிறிய விஷயத்தின் மீதும் அவரது கட்டுப்பாடு உள்ளது என்றாலும் நடுநிலை வகிக்கிறார். தனது இருக்கையில் அமர்ந்துள்ள ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை இதற்கு உதாரணமாக கூறார். நீதிபதி, ஜட்ஜ். சிலருக்கு மரண தண்டனை விதிக்கிறார், சிலருக்கு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், பெரும் செல்வத்தை பெறுகிறார்கள். இருப்பினும் அவர் நடுநிலையாக உள்ளார். லாபத்திலும் நஷ்டத்திலும் அவருக்கு எந்த பங்கும் இல்லை. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு அவருக்கு ஒரு விதமான லாபமும் கிடையாது, நஷ்டம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் நியாயத்துக்கு பக்கம்தான் அவர் தீர்ப்பு சொல்லுவார். அது மாதிரிதான் பகவான். உதாரணமாக உயர் நீதிமன்ற நீதிபதியை உதாரணமாக சொல்லலாம். அதாவது நடுநிலை வகிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு.
ஒரு நறுமண மலர் இருக்கும்போது வாசனை சக்தியால் தொடப்படுகிறது. இருப்பினும் வாசனையும் பூவும் ஒன்றிலிருந்து மற்றொன்று வேறுபடுகின்றன. உலகத்திற்கும் பரமபுருஷ பகவானுக்கும் இதே தொடர்பு உள்ளது. உண்மையில் அவருக்கும் இந்த ஜட உலகத்திற்கும் தொடர்பு இல்லை. ஆனால் அவரது தனது பார்வை மற்றும் தனது பார்வையினால் உருவாக்குகிறார். பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையின்றி எதையும் செய்ய முடியாது. ஆயினும் பரமபுருஷன் ஜட செயல்களின்றி விலகி இருக்கிறார். சோ வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள். 11லேருந்து 15வது ஸ்லோகம் வரைக்கும் 2 திசை பிரிச்சிருக்கேன். நான் மனித உருவில் இருக்கும்போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். என்னுடைய ஆழ்நிலை இயல்பியும் எல்லாவற்றின் மீதும் என் மீதான ஆதிக்கத்தையும் அவர்கள் அறியவில்லை அப்படின்ட்டு ஆள்மாட்டவார் பகவான் சொல்றார். இவ்வாறு தேகப்பவர்கள் பேய் நாத்திக பார்வைகளை பேய் மற்றும் நாத்திக பார்வைகளால் ஈர்க்கப்படுகிறார்கள். அந்த ஏமாற்றப்பட்ட நிலையில் அவர்களின் விடுதலைக்கான நம்பிக்கைகள், அவர்களின் பலனளிக்கும் நடவடிக்கைகள் மற்றும் அவர்களின் அறிவு கல்சாரம் அனைத்தும் தோற்கடிக்கப்படுகின்றன. வழிபடுபவர்கள், வழிபடாதவர்கள் 2 பேரும் பிரிச்சு கொடுத்திருக்கு. ஜட உலகில் எல்லா செயல்களிலும் விலகி உள்ள போதிலும் முழு முதற் கடவுள் உன்னத இயக்குனராக உள்ளார் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மனிதனை போல் தோற்றமளித்தாலும் பரமபுருஷ பகவான் சாதாரண மனிதர் அல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை நடத்தும் பகவான் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதுவது தவறு. கீதாவின் மகனே, மாயகாதவர்கள் பெரிய ஆத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் என்னை முழுவதுமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். அதே என்றால் அவர்கள் என்னை முழுமுதற் கடவுளின் பரம புருஷனாகவும் அசல் மற்றும் விவரிக்க முடியாதாகவும் அறிந்திருக்கிறார்கள். எப்போதும் என் மகிமைகளை உச்சரித்து மிகுந்த உறுதியுடன் முயற்சி செய்து என் முன் பணிந்து இந்த பெரிய ஆத்மாக்கள் என்னை எப்போதும் பக்தியுடன் வழங்குகிறார்கள். மகாத்மா என்றால் தெய்வீக இயற்கையில் நிலை பெற்றவர். பகவானிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்பவர் உடனடியாக ஜடசக்தியில் இருந்து கட்டுப்பாட்டில் இருந்து விடுபடுகிறார். இதனால் அவர் மகாத்மாவின் நிலையை அடைகிறார். பக்தி தொண்டில் விரதா என்று அழைக்கப்படும் சில செயல்கள் உள்ளன. பிறையின் 11ஆம் நாளான ஏகாதசியிலும் பகவான் அவதார நாட்களிலும் இந்த விரதங்களை பின்பற்றுகின்றனர். அசையும் அசையாத பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் கிருஷ்ணருடைய சக்தியின் பல்வேறு செயல்களின் மூலம் படைக்கப்படுகின்றன. கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் நித்திய காரணமாகும். ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் தியாகத்தில் ஈடுபடும் மற்றவர்கள் பரமாத்மாவை ஒரு வினாடி இல்லாதவராகவும் பலவற்றில் வேறுபட்டவராகவும் பிரபஞ்ச வடிவமாகவும் வழங்குகிறார்கள். மகாத்மாவின் நிலையில் சரியாக இல்லாத வேறு நபர்களும் உள்ளனர். ஆனால் கிருஷ்ணரையும் வெவ்வேறு வழிகளில் வேறுபடுகின்றனர். ஏகத்வேனா மோனிஸ்டுகள், பதாத்வேனா பகுதா உடன்படிக்கை வடிவங்கள், தெய்வ வழிபாடு, விஸ்வதக முகம் பிரபஞ்ச வடிவத்தை வழங்குதல், கீர்த்தனைகளும் ஹரிநாம ஜபமும் விடுதலைக்கான கருவிகள். தனது பல்வேறு சக்திகளின் மூலம் மின்சாரம் மற்றும் சூரியனை கொண்டு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் பரவ செய்கிறார். கோடை காலத்தில் வானில் இருந்து வரும் மழை பொழிவை நிறுத்துவது கிருஷ்ணரே. மழை காலத்தில் தொடர் மழையை பொழிய செய்வதும் அவரே. இல்லையா? மழை காலத்தில் கண்டினியூஸா மழை வந்துருக்கு. அதுக்கு காரணம் யாரு? கிருஷ்ணர். அதை நிறுத்துறதும் அவர் தான். 9.20 ஸ்லோகம் நம்ம படிக்கல. ஆனா அதுல திரை வித்யான்னு ஒரு வார்த்தை வரும். திரை வித்யா என்னும் சொல் மூன்று வித வேதங்களை சொல்லுது. சாம வேதம், யஜுர்வேதம், ரிக்வேதம் அதை குறிக்கிறது. இந்த 3 வேதங்களை கற்றறிந்த பிராமன் திரிவேதி என்று அழைக்கப்படுகிறார். திரிவேதிகளின் இறுதி இலக்கு நானே என்கிறார் பகவான். ஓகே, 9.20 ஸ்லோகத்துல வருது. மேலுலகங்களுக்கு உயர்வு பெறுபவன் நீண்ட ஆயுளையும் புலன் இன்பத்திற்கான சிறந்த வசதிகளையும் அனுபவிக்கிறான். அவன் அங்கே நிரந்தரமாக வாழ அனுமதிக்கப்படுவதில்லை. மேலுலகங்களுக்கு ஏற்றமும் மீண்டும் கீழே வருவதும் எனும் சூழலில் அகப்பட்டுக் கொள்கிறான், ராட்டினத்தில் அமர்ந்திருப்பது போல. ஓகே, 9.22 பார்க்கலாம்.
அனன்யாச்சிந்த்யந்தோ மாம் ஏ ஜனா பத்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். ஆனால் இந்த திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அதாவது அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நான் பாலிக்கிறேன். என்ன பண்ணுவார் பகவான்? அவரை நம்ம வேண்டின்றோம்னாக்க திவ்ய ரூபத்தின் மேல தியானம் செய்தவாளுக்கெல்லாம், அனன்ய பக்தியோட இருக்கிறவாளுக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கிறதை பாதுகாத்து மேல இன்னும் என்ன வேணும் அதையும் நான் கொடுப்பேன். நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம் கிருஷ்ண பகவான் கிட்ட. பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது துன்பமயமான கட்டுண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் அவனை பாதுகாக்கிறார். ये अभ्यन्ये देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधि பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். தேவர்களை வழிபட்டால் தேவலோகத்துக்கு போகலாம், சந்திரனை வழிபட்டால் சந்திரலோகத்துக்கு போகலாம், சூரியனை வழிபட்டால் சூரிய லோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் பூரண சுதந்திரம் கொடுத்து எல்லா தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் அவர் தான் ஃபுல் இதுல இருக்கிறது. சுப்ரீம் காட் கிருஷ்ண பகவான் அவர் தான் எல்லாரையும் விட உயர்ந்தவர். அவரை ஒத்தனை நினைச்சிருந்தாலே நமக்கு எல்லா செல்வங்களும் என்னென்ன வேணுமோ நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால தேவர்களை வணங்கும் பக்தர்கள் அவரை பகவானை இன்டைரக்டா பகவானை தான் வழிபடுறோம் அப்படிங்கிறோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொண்டு முழு முதல் கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்ல முடியும். ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. 9.26 பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தயுபகிருதம் அஷ்னாமி பிரேதாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதெல்லாம் பக்தி தொண்டின் மகிமைகள். என்ன பண்ணணுங்கிறார் அவர் அவருக்கு பிரசாதம் கொடுக்கணுங்கிறதுக்கு பெரிய விருந்து படைக்கணும்னு நம்மள சொல்லல. சிம்பிளா பண்ணி கொடுத்தாலும் அதை அவர் ஏத்துப்பார். உங்களால ஒண்ணுமே பண்ண முடியலையா, ஒரு பத்திரம்னா என்ன, இலைன்னா துளசி இலை, புஷ்பம் அவருக்கு பிடிச்சமான புஷ்பம் என்ன வாசனை உள்ள புஷ்பங்கள் வைக்கலாம். ஃபலம்னா பழம், தோயம்னா வாட்டர். இதுல எதையாவது ஒன்ன வச்சாலும் போறோம், எல்லாத்தையும் வச்சாலும் போறோம், அதை நான் ஏற்றுப்பேன். தம்மகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரேதாத்மன. மனசுக்குள்ள இதோட திருப்தியா பகவானுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசையோட சின்சியரா எவன் கொடுக்குறானோ அது நான் நினைச்சுப்பேன். ஒரு கிளாஸ் வாட்டர், அது ஒரு துளசி இலையை போட்டு அதை வச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணாலும் அதையும் ஏற்றுப்பார். அந்த இதை பிரசாதமா அந்த வாட்டரை நம்ம எடுத்து குடிச்சோம்னா அதுல ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. கிருஷ்ணருடைய அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார். தனது தூய பக்தனிடம் இருந்து சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். பக்தன் அல்லாதவனிடம் இருந்து எந்த படைப்பையும் ஏற்பதில்லை. உணவு 3rd சாப்டர்ல படிச்சோம். உணவுப் பொருள்களை பகவானுக்கு படைக்காமல் உண்பவர் எதை உண்கிறார்? பகவானுக்கு படைக்காம ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா எதை உண்கிறான்னு படிச்சிருக்கோம் நம்ம 3rd சாப்டர்ல. ட்ரை பண்ணுங்க யாராவது. பகவானுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டாதான் அது பிரசாதம்னு சாப்பிடுறான். பகவானுக்கு படைக்காமல் உண்டால் அது எதை உண்றதுக்கு ஈக்குவல்? பாவத்தை உண்பதற்கு சமம் இல்லையா? 3வது சாப்டர்ல படிச்சோம். அந்த மாதிரி பக்தன் பாவத்தை இருப்பதற்கு சமம். இந்த கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டும் விரும்புகிறார். பக்தன் அல்லாதவன் விழுந்து எந்த படைப்பையும் ஏற்பதில்லை.
உணவுப் பொருள்களை பகவானுக்கு படைக்காமல் உண்பவன் பாவத்தை உண்கிறான். அதனால நமக்கு ஸ்லோகங்கள்லாம் சொல்லி எல்லாம் பண்றதுக்கு நேரம் இல்லை. மாதாஜி, நீங்க என்ன எப்ப பாரு பகவானுக்கு பிரசாதம் வச்சுட்டு சாப்பிடுங்கிறீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. உங்க பிளேட்ல கொடுத்துருக்க சாப்பிடுச்சு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்மளால சொல்ல முடியாத, அதை சொல்லிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே. சமோகம் சர்வபூதேஷு ந மே த்வேஷ்யோ அஸ்தி ந பிரியக ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மயிதே தேஷு சாப்பியகம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாராபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். ஏதாவது பண்ணணும்னா பகவானுக்கு அவர் சின்சியரா அன்போட கொடுத்தாங்க, அவர் எல்லாத்தையும் ஏற்றுப்பார். எப்படி சுதாமா அவளை எடுத்துட்டு வந்து கொடுக்குறார், அன்போட பிரியமா ஃப்ரெண்டு அன்போட கொடுக்குறாங்கிறதுனால அதை ஏற்றுன்னு அதை சாப்பிட்டார் இல்லையா? அந்த மாதிரி நமக்கும் அந்த பண்றது நம்ம கொடுக்கறது பிரியமா கொடுத்தோம்னா கண்டிப்பா அவர் நண்பனாகவும் இருப்பார். நமக்குள்ள எல்லாரையும் எல்லாத்தையும் அன்பு தொண்டு யாரா இருந்தாலும் என் நண்பன் என்னில் இருக்கிறான், அவனுக்கு நண்பனாக நானும் இருப்பேன் அப்படின்னு. வேஷ்யா அஸ்தி ந பிரியக, எனக்கு பிரியமானவர். அந்த மாதிரி பண்ணலேன்னா அவர் யாருக்கும் பாராபட்சம் காட்டுவது இல்லை, யாருக்கிட்டையும் பொறாமையும் கொள்ள மாட்டார் அவர். அனைவருக்கும் சமமானவர். பகவானுடைய தொண்டில் தனது வாழ்நாளை அர்ப்பணிப்பதை தவிர வேற எந்த விருப்பமும் இல்லாதவன் உண்மையிலேயே சன்னியாசி ஆவான். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து மன உறுதியுடன் ஈடுபட்டுள்ளவன் வீழ்ச்சியுற்றவனாக சமயத்தில் தோன்றினாலும் திவ்ய நிலையில் உள்ளவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். எதிர்பாராத வீழ்ச்சிகளில் இருந்து அது பக்தனை பாதுகாக்கும். மாம்ஹி பார்த்த வியபாஷ்ய ஏபிஸ்யு பாபயோனயக ஸ்ரீயோ வைஷ்யாஸ் ததா சூத்ராஸ் தேபியாந்தி பராம் கதிம். பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பகவான்கிட்ட ஒன்னே ஒண்ணு என்ன கேட்கிறார், எல்லாரையும் சரண்டர் அடையன்னு சொல்றார். அவர்கிட்ட அடைக்கலம் பூந்துட்டாக அவர் கண்டிப்பா நம்மளை பாதுகாப்பார். பக்தி தொண்டில் உயர்ந்த தாழ்ந்த வகுப்பை சார்ந்த மக்களிடையே எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக் வைபம் ஆத்மானம் மத் பராயணக. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். களங்கமான இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வே. சோ இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவிசிசி யுக்வைவம் ஆத்மானம் மத் பராயணக. சோ இதோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. மொத்தம் 34 ஸ்லோகம் தான் இருக்குதுல்ல. அறிவின் அரசன், கல்வியின் அரசன் சொல்லிக்கலாம். பகவானும் அவரது பௌதிக உலகத்திற்கான தொடர்பும் பார்த்தோம். பகவான் பக்தர்களுக்கு காட்டும் சிறப்பு சலுகைகள், யாருக்கெல்லாம் சிறப்பு சலுகைகள் காமிக்கிறான்னு பார்த்தோம். ஓகே, உங்களுக்கு ஒரு கதை சொல்லிடுறேன். நர்மதா நதிக்கரையில மாகீஷ்மதி என்று ஒரு நகரம் இருக்கு. அங்க மாதவன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் வேதங்களை கற்று நியாயமான வழியில் பணத்தை சம்பாதிச்சு வந்தான். அவன் ஒரு பெரிய யாகம் செய்தான். அதுக்கு அந்த யாகத்துக்கு உபயோகிப்பதற்காக ஒரு ஆட்டை கொண்டு வந்து நிறுத்தி வச்சான். அதை வெட்டும் தருவாயில் அது கலகலே இருந்துச்சு. எங்கேயாவது ஆடு எங்கேயாவது சிரிக்குமா? ஆடு கலகலே இருந்துச்சு. சொற்ப பலன் தரும் இந்த தியாகத்திற்காக என்னை பலியிட போகிறாங்க என்று வேற கேட்டது, பேசவும் செஞ்சு விட்டுறது என்று கேட்டது. அதுக்கு கலகலன்னு சிரிச்சுட்டு கேட்கவும் கேட்டு விட்டுறது மாதிரி. அதை கேட்டது இவன் திருட்டு கூட்டுற அந்த அண்ணன்,
நீ யார், எப்படி ஆட்டுரியம் கிடைத்தது, எதற்காக சிரித்தாய், இப்படி பேச முடியிருப்பதால் அப்படின்னு கேட்கிறான். அந்த ஆடு, பிராமணரே, நான் முன் ஜென்மத்தில் அந்தரனாக பிறந்திருந்தேன். எனக்கு வெகு காலம் குழந்தை இல்லை. பிறகு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை நோயால் வருந்தி என் மனைவி குழந்தை பிழைக்க வேண்டுமானால் சண்டிகைக்கு ஒரு ஆட்டை பலியிட வேண்டும் என்று சொன்னான். குழந்தை மீது உள்ள பாசத்தால் அப்படி செய்தேன். தியாகத்திற்கு மட்டுமின்றி சுயநலனுக்காக தன் மகனை கொன்றதை பார்த்த ஆட்டின் தாய், நீ ஆடாக பிறப்பாயாக என்று சாபம் விட்டது. அந்த சாபத்தால் பல ஜென்மம் எடுத்து இந்த ஆட்டு உருவம் பெற்றேன். இதற்கு முன் ஜென்மங்கள் என்ன என்று கேட்க, ஆடு சொல்லிற்றில், முதலில் குரங்காய் பிறந்தேன். குரங்காட்டி ஒருவன் என்னை பிடித்து வந்து வீடு வீடாக ஆட வைத்து பிச்சை எடுத்து வந்தான். ஒரு சமயம் என் மனைவி மக்கள் இருக்கும் வீட்டிற்கு சென்று அவன் அப்படியே ஆட வைத்தான். அதை பார்த்துருக்குச்சே, அவன் சொன்னபடி ஆடாதனால அவன் என்ன பண்ணான், கோபத்துல தன்னோட கையில இருக்க தடியால அதை அடிச்சு அங்கேயே உயர்ந்துச்சு. அதனால வலியும் ஒன்று சாப்பிடாமல் உயர்ந்தேன். பிறகு நாயாக பிறவி எடுத்து எங்கும் அங்கும் அலைந்து ஒரு எச்சில் சோற்றையும் தின்றுண்டு வளர்த்திருந்தேன். ஒரு வீட்டுல சமையல் நிறைவுல போய் அந்த சோற்றை நக்கினேன். நக்கின உடனே அந்த பயத்தோட அவன் பார்த்துட்டே இருந்தேன். வீட்டு சொந்தக்காரியோட அடிச்சு காயப்படுத்தி அங்கேயே அந்த ஸ்பாட்டையும் செத்து போயிட்டேன். பிறகு குருதியாக பிறந்தேன். ஒரு கல்லு கடைக்காரன் வாங்கி அதை உபயோகப்படுத்தினான். ஒரு கொஞ்ச நாளைக்கு அவன் உபயோகப்படுத்தினான். அவன் அதுக்கு கிழமா போயிடுச்சு. ஒரு சமயம் கிழத்தனம் வந்த பிறகு சந்தையில் வியாபாரம் செய்வதற்காக ஓட்டி வந்தான். அங்கே என் மனைவி துவாரகைக்கு போக வசதியாக இருக்கும் என்று என்னை வாங்கியிருந்தார். பிள்ளைகள் அவள் என் மீது ஏறி யாத்திரைக்கு புறப்பட்டார்கள். ஒரு எந்த யாத்திரை போனோம், அவன் துவாரகைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அதை வாங்கி அதை ஏறிட்டு போறச்சு அங்க சேறு இருந்தது. அந்த சேத்துல கால்களை அவனுடைய அந்த குதிரையோட கால்கள் புதைஞ்சு போயிட்டு அங்கேருந்து எழுப்ப முடியலங்கிறதுக்காக அதை கல்லால் அடிச்சாருந்தாங்க. பிள்ளையாட்டம் பொண்டாட்டி எல்லாரும். அதுல இருந்து அந்த சமயத்துக்கு அடிச்ச உடனே உயிரை நீத்து விட்டேன். பல பிராணிகளாக பிறந்தேன். இப்போது ஆட்டு உருவம் பெற்றேன். இதை செவியுற்ற மாதவன் என்ற அந்த யாகம் இத்தகையதானால் என்ன பயன், வேறு வழி சொல்லி என்று கேட்டார். அதுக்கு ஆடு சொல்லிட்டு, குருக்ஷேத்திரம் என்று ஒரு புண்ணிய ஸ்தலம் இருக்கு, அங்கு அந்தணன் ஒருவன் எல்லாவற்றிற்கும் பிராயச்சித்தம் இருக்கிறது என்று சொல்லி கொடுத்திருக்கிறான். கீதை 9வது அத்தியாயத்தை ஜபிக்கவும் அதன் மகிமையை உணர்ந்து 9வது அத்தியாயத்தை உபதேசம் பெற்று ஜபம் செய்தான். அந்த ஆடு இவன் புண்ணியத்தால் நல்ல கதி அடைந்தது. இது ஒரு சின்ன கதை. அதாவது 9வது அத்தியாயத்துக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ்ங்கிறதுக்கு இதை படிச்சோம். வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்சு பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத்கீதாசு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜ வித்யா ராஜகுஹ்யோ யோகோ நாம நவமோத்யாயः.